ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நான் அந்த பென் யூஸ் பண்ணி தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல லைன்ஸ் இருக்குது, இங்கேயும் லைன்ஸ் இருக்குது, இந்த சென்டரில் மட்டும் உங்களுக்கு லைன்ஸ் இல்லை, நம்ம அழிச்சது. ஓகேவா? ஸோ இன்னொன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சென்டர் மடித்து வச்சுருக்கீங்க, அதே மாதிரி மேலே கீழே நெக்குக்கும் சரி, அட் த சேம் டைம் கைக்கும் சரி. கைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன், இங்கே காமிக்கிறேன். ஓகேவா? இந்த இடத்துல ஒரு சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி கீழேயும் சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா, நம்ம ஏதாவது பெண்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணுறோம், இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ ஏதாவது பெண்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணுறோம், இது வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பெண்டன்ட் மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணுறோன்னா இது சென்டராக இருக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் அது வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த சென்டரில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்ம இந்த ஃபோல்டிங் இருக்குது இல்லைங்களா, இந்த நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த லைன், இந்த எட்ஜும் அதே மாதிரி இந்த எட்ஜும் தான் அந்த லைன்ஸ். ஓகேவா? குட்டியாக நான் மார்க் பண்ணிக்கூடிய லைன்ஸ், இதை வச்சு தான் சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதை அடுத்து என்ன பண்ணலான்னா ட்ரேசிங் டிசைன் காமிக்கிறேன். அதே மாதிரி இதை நான் ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுறதும் நான் காமிக்கிறேன்.